இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ வந்து சின்ன ஒரு vlog தான் பார்க்க போறோம். ஒரு சில விஷயங்கள்லாம் பேச போறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ என்ன டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்லயா இருக்கட்டும், பர்சனலா கூட வாட்ஸ்அப் டெலிகிராம்ல கூட நீங்க சேஃப்டியா இருக்கீங்களா, ஆந்திரால ஃபிளட் நியூஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆந்திரான்னு சொன்னவே நம்ம பேர் ஞாபகம் வந்துருச்சு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி. இங்க வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை இருந்துச்சு. பட் வந்து நம்ம வீட்டுக்கோ அதுக்கெல்லாம் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்களாம் சேஃப்டியாக தான் இருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் என் ஹஸ்பண்டை கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி, ஆந்திரான்னு சொன்னாலே நம்ம நேம் ஞாபகம் வர அளவுக்கு நம்ம இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. திருப்பதியிலுமே இப்போ இன்னும் வடிஞ்சிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க என் ஹஸ்பண்ட். என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. 2 நாள் வந்து வெயில் அடிச்சிச்சு. இப்போ திரும்ப வந்து மழை வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதே சரிங்க. ஸோ வந்து திருப்பதியிலுமே வந்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் வடிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியா இல்லைங்களா திருப்பதி. இங்கேயே வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது அங்கே வந்து வடிய கொஞ்சம் நாள் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இங்கே வந்து ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். ஸோ வந்து நாளைக்கு வந்து நான் தமிழ்நாடு வந்துடுவேன் சொல்லப்போனால். அதான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வீடியோ போடுற ஐடியா இல்லை. எதுக்கு போட்டேன்ற ரீசன் நான் வந்து பின்னாடி சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மலைக்கு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து நாங்களுமே பின்னாடியே கிளம்பி போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பொங்கல் முடிஞ்சுட்டு தான் அடுத்து நம்ம ஆந்திரா பக்கம் வர போகிறோம். ஊருக்கு போயிட்டு வீடியோ போட முடியுமா என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா வந்துட்டு அத்தை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல்லாம் இருக்காது. ஸோ வந்து வீடியோ அப்லோட் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது. ஸோ மேபி எடுக்க முடிஞ்சுன்னா எடுத்துட்டு நான் அம்மா வீட்டில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இங்கே 5 நாள் அங்கே 5 நாள் தான் இருப்பேன். ஸோ வந்து முடிஞ்சால் உங்களுக்கு வந்து வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா கமெண்ட்க்கும் அது மாதிரி தான். இந்த 10 நாளுமே நான் யாருக்கும் ரிப்ளை பண்ணல. ஏன்னா சிச்சுவேஷன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ரிப்ளை பண்ண முடியல யாருக்கும். ஸோ வந்து உங்கள் கமெண்ட்லாம் வந்து எப்படி இருந்தாலும் கீழே போயிருக்கும். ஸோ யாரும் வந்து ரிப்ளை பண்ணலையே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இன்னும் வர கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஒரு வாரமும் ரிப்ளை பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா அத்தை வீட்டில் வந்து சிக்னல் இருக்காது. அங்கே போய் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு சும்மா இருக்கலாம். அந்த மாதிரி சிக்னல் தொலைகிட்டே அலையணும் நம்ம. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ இன்னைக்கு வந்து போடுற ஐடியா இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ அவசரமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஊருக்கு கிளம்புற டயத்தில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அந்த சிஸ்டர். அவங்க பையனுக்கு வந்து 2 மாதம் ஓகேங்களா. ஸோ வந்து 5 நாளாக வந்து என்ஐசியில் வச்சுருக்காங்க. ஸோ RSV அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ் வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நார்மலாக வந்து கோல்டு அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனாங்க. பட் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி வைரஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து மெடிசன் நான் அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. பட் வந்து க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து ஒரு குழந்தைய ஐசியூவில் வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து யாருக்காக அந்த ஒரு பதப்பதப்பு இருக்கும். ஸோ வந்து எல்லாரும் நம்மளால முடிஞ்ச ப்ரேயர்ஸ் தான். ஸோ வந்து எல்லாரும் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அந்த பையனுக்காக. ரொம்பவே அவங்க பேசுறது வந்து எனக்கே முடியல அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அதனால தயவு செஞ்சு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வீடியோவே இன்னைக்கு நான் எடுத்தேன். அதே போல நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்லேயும் சரி பர்சனலாக சரி கோல்டுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏஜ்லேயே வந்து ஹாஸ்பிட்டல் போகணுமா மருந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ வந்துட்டு ஏன் அப்படின்னு நான் ரீசன் கேட்கும்போது நிறைய பேர் சொல்றது வீட்டில் வந்து அத்தை திட்டுறாங்க, ஹஸ்பண்ட் வந்து திட்டுறாங்க, தொட்டதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதே பிரச்சனை தாங்க அங்கேயும் நடந்துச்சு. கடைசி கட்டத்தில் தான் ஹாஸ்பிட்டல்ன்றதுக்கே போனாங்க. ஸோ அவங்க இருந்த சிச்சுவேஷன் வேற, இப்போ நம்ம இருக்க சிச்சுவேஷன் இருக்கா அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு புரியலனாலும் நம்ம புரிய வைக்கவே ட்ரை பண்ணணும். எல்லா வீட்லயும் இது இருக்குங்க. எங்க வீட்லயுமே எங்க அத்தையுமே நீ சத்தம் போடுவாங்க. ஸோ வந்துட்டு கோல்டு அப்படின்னா தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க ஓகேங்களா. அதே போல நிறைய பேர் கேட்கறது ஹாஸ்பிட்டல் போய் வந்து சரியாகல, நான் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டேன், டானிக் கொடுத்து பார்த்துட்டேன் ஆனால் சரியாகல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நமக்கே வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து சளி பிடிச்சிச்சுன்னா 1 வாரம் இல்லாமல் வந்து சரியாகல. எனக்குலாம் 2 வாரம் ஆயிரும். படுத்த படுக்கே ஆயிடுவேன் சொல்லப்போனா சளி பிடிச்சிச்சுன்னா. அதே போலதான் குழந்தைங்களுக்கு வந்து ஹை டோஸ் எடுத்ததுமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு தடவைக்கு 2 தடவையாவது நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஆகணும் ஓகேங்களா. அப்பதான் வந்து சரியாகும். இது போல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பாப்பாவுக்கு நீங்க என்ன பண்றீங்க சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு, சளி பிடிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து சளி பிடிக்காததுக்கு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும், நம்ம குழந்தைங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, தும்முவாங்க, வாமிட் பண்ணுவாங்க சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் உங்களுக்கு சளி பிடிக்க போகுது இல்லை சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா ஃபர்ஸ்ட் டாக்டர்கிட்ட தான் போவோம். டாக்டர்கிட்ட போயிட்டு டானிக் எல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் போனதுக்கு பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா டானிக் இருக்கிற வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு இந்த இதுதான் நான் யூஸ் பண்ணுவேன் பாப்பாவுக்கு. இது ஆல்ரெடி ஒரு டீடைல் வீடியோவே நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்,
போய் செக் பண்ணி பாருங்க இது எப்படி யூஸ் பண்றது என்ன அப்படின்னு சொல்லி. இது வந்து அமேசான்ல தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். 1400 ரூபாய் நான் வாங்கும்போது. ஓகேங்களா. ஸோ வந்துட்டு இப்போ என்ன ரேட் விற்கிதுன்னு எனக்கு தெரியல. உங்க டாக்டர்கிட்ட கேட்டிங்கனாலே தருவாங்க. ஏன்னா வந்து இது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சளி பிடிச்சிருக்கும் போது தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க நைட்ல தூங்காம. ஸோ இது வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மூக்கடைப்பு அதெல்லாம் விட்டு ஃப்ரீ ஆயிடுவாங்க. ஃப்ரீ ஆகிட்டு நல்லா தூங்குவாங்க. சளியுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஓகேங்களா. ஸோ அதனால தான் வந்து இது யூஸ் பண்ணுறது. எவ்வளோ நாளைக்கு இது யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இப்போ நான் வாங்கி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா. நான் கவிக்காக வாங்கினேன். ஸோ எவ்வளோ வருஷம் யூஸ் பண்ணேன்னா பாப்பாங்க வந்து தானாக நம்மள மாதிரி ஆவி பிடிக்கிற வரைக்குமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் கூட இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா. வேஸ்ட் ஆகக்கூடிய பொருள்லாம் கிடையாது. சரிங்களா. ஸோ எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க வச்சிருக்கீங்க. வந்துட்டு 1 டைம் நீங்கள் வந்து இதை குழந்தைக்கு வந்து ஆவி பிடிக்க வச்சிங்க அப்படின்னாலே போதும். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோ எப்படி ஒர்க் ஆகும் எல்லாமே வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னா கூட உங்களுக்குமே அங்கே எதாவது கொடுப்பாங்க, ஆவி பிடிக்க சொல்லுவாங்க அங்கேயே வச்சு. அதுக்கு நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா மருந்து மட்டும் போய் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த மருந்துல வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து சொல்லாமல் நீங்களா போய் வாங்கக்கூடாதுங்க. அந்த மருந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு மருந்து. ஓகேங்களா. டாக்டர்கிட்ட கேட்காம நீங்களே வந்து மெடிக்கலில் வாங்கி கொடுக்க வேணாம். டாக்டர் ஒன்ஸ் வந்து கேட்டிங்கன்னா அந்த மிஷின் இருக்குது வீட்டில் நாங்கள் ஆவி பிடிக்க வச்சுக்கிறோம்னு சொன்னீங்கன்னா தாராளமாக அவங்க எழுதி கொடுப்பாங்க. ரெட் ப்ளூ அப்படின்னு 2 டைப்பில் சொல்லுவாங்க. ஸோ 2 மருந்துமே மிக்ஸ் பண்ணி தான் வந்து நம்ம கொடுக்கணும். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் ரெட் கலர் ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து ரெட் ப்ளூ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து இதில் ஒரு மருந்து இதில் ஒரு மருந்து எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி குழந்தைக்கு வந்து ஆவி பிடிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி வச்சுக்கோங்க. பாப்பாவுக்கு நான் இதான் பண்ணேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி சளி பிடிச்சிருந்துச்சு. இதை பண்ணோடனே வந்து உடனே வந்து க்யூர் ஆகிட்டாங்க. ஸோ வந்து இதை வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில் எல்லாரும். சரிங்களா. RSV வைரஸ் ஐ பாசிட்டிவ் வந்திருக்கு, ப்ளஸ் பேக்டீரியா இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ ஆக்சிஜன் கொடுத்து தான் ஆகணும், நெப்யூலா வைக்கணும். RSV வைரஸ்க்கான டேப்லெட் இன்னும் வரவே இல்லையா சிஸ். இந்த உலகத்துல இன்னும் அதுக்கான மாத்திரை கண்டுபிடிக்கலாம். அதுக்கான டேப்லெட்டு பேராசிட்டமல் அண்டு ஆன்டிபயோட்டிக்கு, ஆக்சிஜனு, நெப்யூலா, இந்த இதுதான் ட்ரிப்ஸ் மூலியமாக தான் ஏற்றுவாங்களாம். தாய்ப்பால் கொடுக்கவே கூடாதான். வெறும் ஸ்ட்ரிப்ஸ் மூலியமாக தான் குழந்தைகளுக்கு இதுவாகுமா. இது வந்துருச்சுன்னா 1 வீக் ஆகுமா சிஸ் போகிறதுக்கு. இந்த வைரஸ்ஸு 1 வீக் ஆகும். 1 வீக் வரைக்கும் ஐசியூவில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வைரஸ் இருந்ததுன்னா கோல்டு காஃப் போகிறது கூட கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தானே. ஸோ அந்த வைரஸ் போயிட்ட பிறகு தான் கோல்டு காஃப்க்கான ட்ரீட்மெண்ட் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க சிஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்காக வந்து எல்லாரும் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி என்னோட யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.